வெல்கம் டு ஸ்ரீகுலாட்டாஸ். பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அங்கே தூரத்தில் ஒரு மவுண்டன் தெரியுது பாருங்க. இதுவும் அங்கே இருக்கு. அங்கே தான் நம்ம ரோட் ட்ரிப் போகிறோம். வாங்க போகலாம். பைக்கில் போகிறது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ரோடில் ரெண்டு சைடு மரம் இருக்கிறதுனால எவ்வளோ நிழலாக இருக்குன்னு பாருங்க. எனக்கு புளியங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால டேடியை ஸ்டாப் பண்ணி சொல்லி நான் ஒரு புளியங்காய் பிடிச்சேன். அது கடைசியில் பார்த்தா பச்சை காயாக இருந்துச்சு, சாப்பிட முடியல. தூக்கி போட்டுட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கோம். வெஸ்டர்ன் காட்சோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் நம்ம இப்போ இருக்கோம். இதுவும் எங்கள் ஊர். இது மலைக்கு அடிவாரத்தில் தான் இருக்கு. அங்கே பாருங்க, ட்ரெயின் போகுது. கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இறங்கி நடந்து கூட போனோம். வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் மலை மேலே போகலாம். நம்ம இப்போ மவுண்டனோட அடுத்த சைடுக்கு வந்துட்டோம். வியூ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹாட் பாப் மரம் எங்களுக்கு தெரிஞ்சது. அதை பிடுங்கி நான் கொஞ்ச நேரம் விளாண்டேன். பாருங்க, ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. மவுண்டனோட இந்த பக்கம் பாருங்க, கிரீனிஷாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படியே போனோன்னா கொடைக்கானலே வந்துடும். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.